ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SudhaSri கிச்சன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார்லிக் நாடா முறுக்கு. ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய இந்த கார்லிக் நாடா முறுக்கு 15 நாளாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி முறுமுறுன்னு நல்லாவே இருக்கும். இது நம்ம அந்த காலத்தில் பாட்டிலாம் செய்கிற மாதிரி அந்த மெத்தடில் இன்றைக்கி சொல்லியிருக்கோம். அரிசி ஊற வச்சு செய்கிறது இந்த அட்டகாசமான முறுக்கு செய்கிறதுக்கு 1 கப்பு இட்லி அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த இட்லி அரிசியை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசிடலாம். முதல்ல 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு 2 மணி நேரம் இது ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். அடுத்தது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த அரிசியெல்லாம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் இந்த அரிசி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்தது இது கூட 1/4 கப்பு தேங்காய் துருவல் 1 கப்பு சேர்த்தாச்சு. பூண்டு ஒரு 6 பல், வரமிளகாய் ஒரு 8 காரத்துக்கு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம இதை லேசாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்ச விழுது இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு நாடா முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாதிரி ரெண்டு முறை நாடா முறுக்கு போட்டிருக்கோம். ஆனால் இதுதான் அரிசி ஊற வச்சு செய்கிறது. இப்போ அடுத்தது இன்னொரு கப் எடுத்துக்கலாங்க. இதில் 1/2 கப்புக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு சல்லடையை வச்சு நம்ம நல்லா சலித்து எடுத்துக்கலாம். டஸ்ட் எதுவும் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா சலித்து எடுத்தாச்சு பாருங்கள். 1 கப் அரிசிக்கு 1/2 கப்பு பொட்டுக்கடலை மாவு கரெக்டாகவே இருக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பொட்டுக்கடலை மாவை இந்த மாவோட சேர்த்து நான் கலந்துக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா எடுத்து சேர்த்துக்கலாம். தேவைப்பட்ட மிச்சத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா இன்னும் தேவைப்படும். நம்ம கரெக்டான அளவு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தா நம்ம சேர்த்த பொட்டுக்கடலை மாவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கரெக்டாக அரைச்சிருக்கோம், அதனால் இது கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை மாவையும் இந்த அரிசி அரைச்ச விழுதோடையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்குது. அடுத்தது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 1 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூடான எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும் நமக்கு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து இருக்கும்போது நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கும். பிழியறது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்லா முறுமுறுன்னு எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு கரெக்ட் பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்தது இப்போ இந்த அச்சில் தான் நான் செய்ய போகிறோம். இதில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த அச்சு எடுத்துருக்கேங்க. நாடா முறுக்குக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு நம்ம மாவை சேர்த்துக்கலாம். இதில் ஃபுல்லாகவே சேர்த்துக்க முடியும். நம்ம இந்த மாதிரி டைப் பண்ணுறதுனால ஃபுல்லாக சேர்த்துட்டா நம்ம அப்படியே பிழிஞ்சிருது கரெக்டாக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன சூடாக இருக்குது. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா மேல் எழும்பி வருது. இந்த மாதிரி வரும்போது நம்ம நாடா முறுக்கு சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பிழிஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். முறுக்குனா நம்ம கீழே எடுத்து வச்சு கூட செய்யலாம். இந்த மாதிரி பிழியும் போது நாடா முறுக்கு இப்படி தான் செய்யணும். இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப முறுமுறுன்னு ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வீட்டை முறுக்கு நாடா முறுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த நாடா முறுக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் வெந்த பிறகு அப்போ தான் நம்ம திருப்பி போட முடியும். உடனே திருப்பக்கூடாது. இப்போ 2 நிமிஷம் கழித்து நம்ம எல்லாம் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டாச்சு. இப்போ சத்தமெல்லாம் அடங்கின பிறகு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி சத்தமெல்லாம் அடங்கின பிறகு நம்ம இந்த நாடா முறுக்குகள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் சேர்த்துக்கலாங்க. சத்தம் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வந்துடலாங்க. நம்ம எல்லா நாடா முறுக்குகளும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுடைய அருமையான நாடா முறுக்கு ரெடி. உங்களுக்கு இந்த அருமையான ட்ரெடிஷ்னலான நாடா முறுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதை சமைப்போம், ஆனந்தமாக